ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிச்சு நாம் ஜெபிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். என் மகனே மகளே, அப்பா அம்மனே யாரா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தைகள் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதலாவது நம்ம என்ன செய்யணும்? எல்லாருக்கும் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இந்த நீதிமொழிகள் எழுதும் பொழுது சாலமோன் அழகாய் சொல்லுகிறார், நீ முதலாவது என்ன செய்யணும்? அவர் வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய வார்த்தைகளை நாம் கவனிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். ஆமென் என்று சொன்னால் வார்த்தை தான் ஒரு மனிதனை வாழ வைக்கும். வார்த்தை தான் உங்களை திடப்படுத்தும். இந்த உலகத்தில் எத்தனையோ வார்த்தைகள் வந்து நம்முடைய இருதயத்தை கரை செய்யும். எத்தனையோ காட்சிகள், எத்தனையோ செய்திகளை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ மனிதர்கள் அறிவு ஜீவமான காரியத்தை பேசத்தான் நம்ம பார்த்து நம்ம என்ன செய்யறோம்? அதெல்லாம் நம்ம அப்படியே உள்ளத்துல வாங்கி கொண்டு அதெல்லாம் உண்மையை ஏற்றுக்கொண்டு நம்ம இருதயத்தை அப்படியே கரை செய்வாங்க. பாத்தீங்கன்னா, யாரையாவது சமாதானமாய் ஆரோக்கியமாக சுகமாக இருந்தா அவர்களை யாருமே பார்க்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு பரபரப்பு இருக்கணும், எதுனா ஒரு தேவையோடு ஏகி கொண்டு இருக்கணும், எதுனா ஒரு நெருக்கடி இருக்கணும், அப்பதான் 4 பேர் விசாரிக்கிற மாதிரி விசாரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்களை இயேசுவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ரட்சிப்பு கடந்து வரும். ஆமென். ஏன்னா பாத்தீங்கன்னா, ஒரு பரபரப்பு, ஒரு வியாதி, இன்னைக்கு இந்த உலகத்தின் சூழ்நிலைகள் அப்படிதான். ஒரு பரபரப்பு, ஒரு வியாதி, ஒரு அகோரம், இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி சத்துரு அவன் திட்டம் வகிக்கிறான். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வரும் பொழுது நாம் எவைகளை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வேத சத்தியத்தை மட்டும் நம்ம பார்க்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இதுதான் முக்கியம். இதைதான் நாம் பார்க்க வேண்டும். ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிடம் இருந்தால் அவன் கேட்டுக்கொள்ளப்படும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் அது வெற்றி நிறைவாக இருக்கும். நம்ம சொன்ன, ஆண்டவரே, உம்முடைய அனுமதி இல்லாமல் உம்முடைய வார்த்தைக்கு மீறின செயல்கள் இந்த உலகத்தில் ஒன்று நடக்க போவதில்லை. ஆமென். சொல்லியிருக்கிறார், காலத்தை பார்க்க நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொன்னால் அவைகளுக்கெல்லாம் போஷித்து அவைகளுடைய தேவைகளை நாம் சந்திக்கிற நல்ல தெய்வம் ஒரு பறவைகளை உதாரணப்படுத்தி காண்பிக்கிறார். நீங்கள் அவைகளை காட்டிலும் விசேஷித்தவர்கள் என்று வேற சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நல்ல தெய்வம் சொன்ன வார்த்தையை விட்டுவிட்டு மனிதர்கள் சொல்லுகிற காரியங்கள், அவர்கள் சொல்லுகிற காரியங்கள், சொந்தக்காரன் சொன்னா, அவன் சொன்னா, இவன் சொன்னான், இதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. நாம் தேவன் என்ன சொன்னார், விசுவாசிக்கிற விசுவாச பிள்ளைகளோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தேவன் எனக்கு என்னை குறித்து என்ன சொன்னார் என்ற நிச்சயத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் சொன்னது சொன்னதே உங்களை இறுதி வரைக்கும் பாதுகாக்கிறவர். இப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களினால் உன்னை நான் சேர்த்துக் கொண்டேன் என்று சொன்னார் என்று இன்றோ அவர் கல்வாரி சிலுவையிலே நம் அனைவரையும் சேர்த்துக் கொண்டார். கரம் தட்டி அப்பாவுக்கு நன்றி சொல்லலாமா? விட்டு விட்டு நம்ம பிடிக்கல, ஒரே பிள்ளையை பிடிச்சு சேர்த்துக் கொண்டார். எப்படிங்க? அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஜீவ பலியாக எனக்காக, உனக்காக, உலகத்தின் மக்களுக்காக தன்னையே பலியாக கொடுத்தார். இயேசு ரட்சகர். ஆமென். அதான் ரட்சகர். அந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கலாம். பாருங்க அருமையானவர்களே, நீங்க என்ன செய்யணும்? நமக்கு ஒரு பழக்கம் என்ன? சபைக்கு வருவோம், ஆராதிப்போம், பாடுவோம், வசனத்தை கேட்போம், வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே அதை விட்டுருவோம். அப்படி இருக்க கூடாது. தேவ வார்த்தையை பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த வார்த்தை என்னை வாழ வைக்கும். இது வரைக்கும் நடந்து வந்திருக்குது இல்ல? 2020ல எல்லா நெருக்கடியின் மத்தியிலும், 21ல பல போராட்டங்கள், பல சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவன் நடத்தி வந்தார். அதற்கு நன்றி சொல்லி நாம் என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். கர்த்தர் செய்த நன்மைகளுக்காக முதலாவது என்ன செய்யணும்? தன்னை முழுவதுமாக தாழ்த்தி முழங்கால் படியிட்டு அப்பாவுக்கு நன்றி சொல்லி, ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உடைய சுத்த கிருபையாச்சா சொல்லணும். நம்மை சார்ந்த தேசத்துக்கு, நம்ம மக்களுக்காக, நம்ம சார்ந்தவர்களுக்காக, நம்ம இந்திய தேசத்திற்காக, இந்த உலக மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். ஆமென். ஜெபம் செய்வது நம்ம கடமை, செயலாற்றுவது தேவனுடைய கிருபை. ஆமென். இதுல உங்களுக்கு எனக்கு ஒண்ணே இல்லை, நம்ம செய்ய வேண்டியது ஜெபம். ஏன்னா நமக்கு ஜீவனை கொடுத்து வேதத்தை வச்சிருக்கிற பார்த்தீங்களா, அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, சொல்ல முதலாவது என்ன செய்யணும்? நாம் தேவ வார்த்தைகளை கவனிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வார்த்தை மிக முக்கியமானது. இந்த வார்த்தை குறித்து பேசும்போது அநேக சம்பவங்களை நாம் அதிலே நாம் பேசலாம். ஏன்னா வார்த்தை, அந்த வார்த்தை தான் ஒரு தேர்ச்சி. ஒரு வார்த்தை சொல்லிட்டாம்பா அப்படின்னு, ஒரு அடிபடாட்சி இல்லாம்பா, ஒரு வார்த்தை சொல்லிட்டாம்பா அப்படின்னு. அப்ப பாருங்க, அந்த வார்த்தைக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்.
உலகத்தில் வருகிற ஒரு வார்த்தை ஏதாவது நல்லதா பேசியிருந்தாங்க, ஆனா இப்படி சொல்லிட்டாவா அப்படின்னு பாருங்களேன். அந்த வார்த்தை ஏதோ நல்லா பேசி கொண்டிருந்த ஒரு நல்ல நட்புல மத்தியில கூட ஒரு வார்த்தை, தவறான வார்த்தை வந்துட்டா நம்ம என்ன செய்வோம்? அந்த வார்த்தையே தான் பிடிச்சு பார்ப்போம். இப்படி பேசிட்டாங்க அப்போ அந்த வார்த்தைக்கு வேல்யூ உண்டு. பாருங்க, இந்த வார்த்தைக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதை காட்டிலும் இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? தேவ வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உலகத்துல எந்த வார்த்தைனாலும் வார்த்தணும், அது முக்கியம் இல்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா முதலாவது சபை பிள்ளைகள், தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், நீங்க என்ன செய்யணும்? அவர் வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும். என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். ஆமென். வார்த்தைகள் எல்லாம் இப்படி நீங்க காத்துக்கொள்ளணும். இப்படி வார்த்தைகளை படிக்கும் பொழுது நீங்க என்ன சொல்லணும்? இருதயத்துக்குள் காத்துக்கணும். சாதாரண ஒரு நகை இருக்குன்னா அதை பொறுப்பா வச்சு விட்டு பீரோல வச்சு கூட்டிக்கிறோம். ஆமென். அதை காட்டிலும் மேன்மையா போகணும். வார்த்தை இருதயத்துல காத்துக்கொள்ளணும். புரியுதுங்களா? இப்படி வாங்கி அப்படி கொடுத்தல நம்ம என்ன செய்யணும்? வசனங்களை இங்கிருந்து பேசப்படுகிற வார்த்தை எல்லாம் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை என்ன செய்யணும்? உங்கள் இருதயத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எங்களை பாதுகாத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம். அந்த வார்த்தை தான் எங்களை பாதுகாத்தது, அந்த வார்த்தை தான் எங்களை பலப்படுத்துச்சு. அதுக்காக நான் ரொம்ப நன்றி சொல்றேன். நீங்க பேசப்பட்ட வார்த்தைகள் உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? உங்கள் இருதயத்தில் அந்த வார்த்தைகளை வைத்து மறுபடியும் அந்த வார்த்தைகளை நினைவு கொண்டுகிட்டே இருக்கணும். நல்ல செய்திகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஆமென். வேத வசனங்களை தியானிச்சுட்டே இருக்கணும். அப்போ பாருங்க, இதை பேச பேச, தேவனுடைய வார்த்தையை பேச பேச வியாதி வார்த்தை செயல்பட்டு போகும். கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. ஹalleluya. ஆமென். பாருங்க, இதை பேசிட்டே இருங்க. சுகத்தை பேசுங்க, ஆரோக்கியத்தை பேசுங்க, நன்மையை பேசுங்க. ஒண்ணு இல்ல, பிரியாணி பத்தி பேசுங்க. ஆமா, சாப்பிடவே வழியில கவலைப்படாதீங்க. இது என்ன மாதிரி பிரியாணிப்பா அப்படின்னு பேசுங்க. உன் நினைவுகளின் பிரகாரம் தேவன் செய்வார். அதை நான் சொல்லுகிறேன். ஆமென். இதுதான் உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட். நீ என்ன செய்யணும்? ஆரோக்கியத்தை பேசணும், சுகத்தை பேசணும், மேன்மையை பேசணும், ரட்சிப்பை பேசணும். இதெல்லாம் என்னால ஒண்ணும் இல்லை, எல்லாம் நீங்க கொடுத்து ஆண்டவரே. எவ்வளவு சுகத்தை கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு பலத்தை கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு ஞானத்தை வேற கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் பேசிட்டு ஞானமாக இருக்கக்கூடாது. ஞானம் மிக முக்கியம். ஏன்னா தேவ பிள்ளைகளை ஆண்டவர் என்ன சொல்றார்? விசேஷித்த ஞானத்தினாலே அவர் படைத்திருக்கிறார். எப்படிங்க? அவரை போலவே. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? என்னை போலவே உன்னை நான் படைத்திருக்கிறேன், என்னை போலவே உன்னை நான் உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்றார். அவரை போல இருக்கிற நீ எப்படி இருக்கணும்? அவருக்குள்ள இயேசுவை போல நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென். ஆமா, இயேசு சரி பிடிக்காது. ஹalleluya. அவர் தேவாதி தேவன். ஆமென். இயேசு இருப்பெல்லாம் வராது. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்ப சொல்றேன், ஆண்டவரே நான் மனுஷனா இந்த உலகத்துல வருதுப்பா, ஆனா நான் சொல்றது பார்க்க மாட்டேன், நான் உன்னை போல படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென். புரியுதுங்களா? அவரை போல நீங்க படைக்கப்பட்டிருந்தா, அவரை போல நீங்க நான் படைக்கப்பட்டிருக்கும் பொழுது நீங்க சொல்லணும், ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது உபத்திரவம், நெருக்கடிகளும், வியாதிகளும், அகோரங்களின் மத்தியில் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். ஆனா எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு, நீ என்னோடு இருக்கிறீர், நீ எனக்குள் வாசம் செய்கிறீர், நீ எனக்கு ஒளியாக இருக்கிறீர், நீ வார்த்தை என்னை தேற்றுகிறது. இதை சொல்லிதான் அறிக்கையிடணும். ஏன் வந்ததெல்லாம் கேட்கக்கூடாது, ஏன் வந்தா அப்படி சாப்பிடக்கூடாது. ஆமென். ஆமா, இந்த உலகத்தில் வாழும்போது எத்தனை நெருக்கடிகள், எத்தனை உபத்திரவங்கள் வந்தாலும் நம்ம ஒண்ணு சொல்லணும், நான் கர்த்தருக்குள் இருக்கிறேன். ஒரு வார்த்தை என்னை பலப்படுத்தும், ஒரு வார்த்தை உங்களை தேற்றுங்க, ஒரு வார்த்தை தான் உங்களை வழிநடத்தி இருக்கிறது. ஏன்னு சொன்னா நீங்கள் அவர் சாயலாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அவர் சாயலாக நம்ம எப்படி இருக்கணும்? இவை போல அந்த சிந்தை, அந்த ஞானம், அந்த பேச்சு, அந்த நினைவு கூட அதை போல நம்ம சிந்திக்கும் பொழுது வியாதி நகோரங்கள், தரித்திரத்தின் சாபங்கள், எந்த மரணத்தின் ஓலங்கள் இயேசுவின் நாமத்தில் ஒழிக்கப்பட போவதாக நீ அறியணும். புரியுதா? என்ன சொல்லணும்? ஆண்டவரே உன் வார்த்தையை நான் பேசிக்கிட்டே இருப்பேன், உன் மேன்மையை பேசிக்கிட்டே இருப்பேன், என்ன சூழ்நிலை வந்தாலும் உன்னை உயர்த்தி கொண்டே இருப்பேன். நீங்க என்ன சொல்லணும்? அதுக்குதான் நீங்க இருக்கிறீங்க. அதுக்காக தான் ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பு கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்காக செபிக்க, சபைக்காக செபிக்க, ஊழியர்களுக்காக செபிக்க, இதுக்குதான் விசுவாசிகளாகிய உங்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். சபைக்கு வந்து கை வீசிக்கிட்டு போறதுக்கு இல்ல. நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா மழைநாள் படித்து தேசத்திற்காக, ஊழியத்திற்காக, ஊழியக்காரர்களுக்காக செபிக்கணும்.
நீங்க இப்படி செஞ்சு பாருங்க, கர்த்தர் உங்களை உருவாக்குவார், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், கர்த்தர் உங்கள் குடும்பத்தை பாதுகாப்பார். நீங்கள் தேசத்திற்காக ஜெபிக்கும் பொழுது தேவன் உங்கள் குடும்பத்தை ஏறெடுத்து பாதுகாக்க ஒரு வல்லமை பொருந்தியவராக இருக்கிறார். உங்களுக்கு அழைப்பு அதுதான். இதை நீங்கள் மறக்கவே கூடாது. ஆமென். அவைகள் இப்ப பேசுற வார்த்தைகள் உங்கள் இருதயத்தில் இருப்பதாக, இந்த வசனங்கள் உங்கள் கண்களை விட்டு மறையக்கூடாது. ஆமென். அது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருப்பதாக. வாசிங்க. அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அந்த வார்த்தை ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம். கையத்தொட்டி இந்த ஆரோக்கியம் சொல்லுவது எப்படி நீங்க தேவனுடைய வார்த்தையை கண்டுபிடிச்ச உங்களுக்கு அந்த வார்த்தை உங்கள் இருதயத்துக்குள் ஆளுகை செய்யும்போது அப்படி இருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆமென். உற்சாகமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் என்ன தெரியுமா? உள்ளான மனுஷனுக்குள்ள ஆவிக்குள்ள சரீர பலத்துக்குள்ள சரீர பலத்தை காட்டிலும் ஆவிக்குரிய பலத்தில் ஆரோக்கியம் இருக்கணும். ஆமென். நிறைய பேர் சரீர பலத்துல நல்லா பாட்டுத்தாடமா இருப்பான், ஆனா ஆவிக்குரிய பலத்துல துண்ணி போயிருப்பான். அப்படி இருக்க கூடாது. புரியுதா? ஆவிக்குரிய உள்ளான மனுஷன் என்னைக்கு உங்களுக்கு பலனடைந்தோம் அன்னைக்கு விசுவாசிகள் ஒழுங்காக நேரா இருக்க முடியும் விசுவாசத்தில். ஆமா, எது வந்தாலும் நீங்க முதல்ல சொல்ல வேண்டியது தெரியுமா? என்னனாலும் மேல அடிக்கட்டும், உள்ள ஸ்தான். ஆமென். தேவ கிருபையினால் நான் பலனடைந்திருக்கிறேன். அவர் ஒரு பலத்தினால் ஒரு சேனைக்குள் பாய்வேன். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் தேவ பலனை தாங்குகிறது. இப்படி எல்லாம் வார்த்தைகளை பேசி பேசி என்ன செய்யணும்? உங்கள் பலவீனங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த காலையிலே கர்த்தர் என்னை கொண்டு பேசுகிறார். இந்த பலப்படுத்துவது கிறிஸ்துவினாலே. என்னால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஆமென். இந்த உலகத்தில் இருப்பவனை காட்டினோம், எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர் எல்லாம் சொல்லணும். உனக்கு ஒரு வழியாக இருக்கிறவன் போராட்டம் 7 வழியை ஒழிப்போம். ஆமென். இப்ப பாருங்க, உள்ளான மனிதன் பலப்பட வேண்டும். எத்தனை பேருக்கு பலப்படுது உள்ளான மனுஷன்? ஆமா, உள்ளான மனிதன் ஆவிக்குரிய சரீரம் முதலாவது உங்களுக்கு பலப்படணும். ஆவிக்குரிய பலன் உங்கள் வாழ்க்கையிலே அனுதினம் வருவதாக. எல்லா காவலோடும் உன் இருதயத்தை செய்யணும். முதல்ல காத்துக்கொள்ளும். ஏன் சொன்னா ஜீவமுற்று அதனிடத்தில் இருக்கு, உன் இருதயத்தில் இருக்கிறது. ஏன்னா உன் இருதயத்துக்குள் வார்த்தை இருக்கிறது. இருதயத்துல தான் தேவன் வாசம் செய்கிறார். நாமே பாருங்களேன், எல்லா காவலோடும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நெருக்கடிகளில, உலகத்தில் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளில எப்படிங்க இந்த இருதயத்தை நான் காத்துக்கொள்ள முடியும்? ஒரு கேள்வி இருக்கலாம், நிச்சயம் வரணும். நீங்க ஒண்ணு சொல்லணும், ஆண்டவரே இந்த உலகத்தில் எத்தனை சூழ்நிலைகள் எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் உடைய வார்த்தை அது எனக்குள் இருக்கும் பொழுது அது என்ன காத்துக்கொள்ளும். நான் தான் திரும்ப தாங்க கேட்கிறேன், உடைய வசனத்தை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாங்க, உடைய வார்த்தையை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாங்க கேட்கணும். பல நெருக்கடிகள்ல நான் சோர்ந்து போறேன், ஆனா எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஆனா ஒண்ணு தெரியும், உங்க கிருபை எனக்கு வேணும். நம்ம அதெல்லாம் பாடம் பார்த்தீங்களா? எல்லாவற்றையும் காத்துக்கொள்ள கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே, உங்க கிருபை எனக்கு வேணும் ஆண்டவரே எனக்கு சொல்லி கேட்டு பாருங்களேன். தேவன் இந்த வசனங்கள் உங்கள் இருதயத்திலே காத்துக்கொள்ள ஆவியானவர் உங்களுக்கு கிருபையை தருவாராக. உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நல்ல சரீர சுகத்தையும் தேவன் கட்டளையிடுவாராக. உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பையும் பலத்தையும் கர்த்தர் தந்து உங்களை வழிநடத்துவாராக. அல்லேலூயா. வாசிங்க. தேவையில்லாத பேச்சை உன் வாயை விட்டு ஆண்டவர் கேட்கிறார். தேவையில்லாத பேச்சு உன் இருதயத்தில் வரக்கூடாது. இருதயத்தின் நினைவுகள் என்ன இருக்குதோ அதுதான் இந்த வாய் பேசிக்கிட்டு இருக்கும். உன் இருதயத்தில் தாறுமாறுகள், உன் இருதயத்தில் சந்தேகங்கள், உன் இருதயத்தில் கவலைகள், உன் இருதயத்தில் வியாதியின் காரியங்கள், உன் இருதயத்தில் குறைகள், உன் இருதயத்தில் குற்றங்கள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ ஜெபிக்க முடியாது, நீ ஆராதிக்க முடியாது. முதல்ல சொல்ற இவைகளை நீக்கிவிடும் பொழுதுதான் உன் ஜெபமும் கேட்கப்படும், உன் விசுவாச அறிக்கை உனக்குள் கிரியை செய்யும். ஆமென். பாருங்க, வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு முதல்ல அகற்றிட்டு உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. இங்க ஜெபம் பண்ணிட்டு பேசுறது இல்ல,
இப்படி சைலண்டா இருக்க கூடாது. ஆமென். ஜெபம் பண்ணத்தான் கர்த்தர் இதை செய்து முடிப்பார். அவர் கரத்துல ஒப்புக்கொள்ளும். அவ்வளவு. அதுக்கப்புறம் இது எப்படிங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. இது தாறுமாறான காரியங்கள், தாறுமாறான சந்தேகங்கள், இதுதான் ஆவிக்குரிய பலவீனம். இப்படிப்பட்ட காரியத்தில் இப்படிப்பட்ட வியாதிகள் தான் விசுவாசியாகி நீ முதலாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அது என்னன்னா கர்த்தருடைய வார்த்தைகள் சத்துவத்தில் பலப்படும்படியாக. தாறுமாறான பேச்சுகள், தாறுமாறான சிந்தைகள், தாறுமாறான எண்ணங்கள், இங்க உட்கார்ந்துட்டு வேற என்ன சிந்தனை பண்றது, இப்படிப்பட்ட குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்கள்னா முதலாவது உங்கள் இருதயத்தில் தேவ வார்த்தை கிரியை செய்ய வேண்டும். ஆண்டுடைய பலன் கிரியை செய்ய வேண்டும். நெருக்கடி மத்தியில் உபத்திரவத்திலிருந்து இதெல்லாம் காட்டிலும் ஆண்டவரே நீர் பெரியவராக இருக்கிறீர். இன்ன வரைக்கும் ஒரு நன்மை குறைபடாமல் நடத்தி வருகிறீர். இன்ன வரைக்கும் தேவைகளை சந்திக்கிறீர். இன்ன வரைக்கும் ஆரோக்கியத்தை சுகத்தை தந்து கொண்டிருக்கிறீர். இதற்கு நான் நன்றி சொல்றேன். ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை எனக்கு ஜீவன் இருக்கிறப்பா. உங்களுடைய வார்த்தை நான் இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது அது எனக்கு ஜீவ ஊற்றுக்களை புறப்பட செய்யும். அவ்வளவு வார்த்தைகள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த காலையில் பேசுகிறேன், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். தேவன் உங்களுக்குள் இருந்து பெரிய காரியங்கள் செய்வாராக. 25வது வசனம். ஆமா, உங்க சிந்தை நேரா ஆவிக்குரிய கண்கள் நேரா பார்க்கணும். தேவனை பார்த்தா தேவனை தான் பார்க்கணும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கணும். அந்த வார்த்தை தான் நீ பார்க்கணும். இங்கு மட்டுமாய் பார்க்க கூடாது. இந்த முதலாவது நாளிலே தேவன் உங்களோடு பேசுகிறார். உங்கள் கண்கள் கர்த்தரை மட்டும் நோக்குவதாக. உங்கள் கண்கள் தேவனுடைய வார்த்தையின் மீது மட்டும் இருப்பதாக. உங்கள் கண்கள் தேவனுடைய விசுவாசத்தின் மீது மட்டும் இருப்பதாக. இங்கு அங்கு பதிய வச்சு அவங்க பண்ணாங்களே, இவங்க சொன்னாங்களே, இதெல்லாம் இல்ல. ஒரே விசுவாசம், கர்த்தரின் வெளிச்சமாய் இருக்கிறார். அவர்தான் ரட்சகர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளை நடக்கும். அவர் தான் என்ன பண்ணணும்? விசுவாசத்தை வைக்க வேண்டும். நேராக உங்கள் சிந்தையை இங்கும் அங்கும் தாறுமாறாக மாற்றாதபடிக்கு நீங்கள் அவரையே நோக்கி பார்க்க வேண்டும். ஆமென். உன் கண்ணிமைகள் செவ்வையாக பாருங்க. உங்க சிந்தை நல்ல தெளிவான பார்வையா இருக்கும். பார்வைன்னா நம்ம பார்க்கல சாதாரண பார்வை இல்லை, ஆவிக்குரிய பார்வை. உலகத்தை நம்ம பார்க்கும் பொழுதும் எல்லாம் பார்க்கும்போது மரணமானங்களை பார்க்க நீங்க சொல்லணும் இல்ல, ஒரு சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவார். இந்த புயலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் ஒரு பெரிய அமைதி உண்டாகும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆமென். இரண்டாவது கால்களை என்ன பண்ண சீர்தூக்கி உங்கள் வழிகளை சரியாக என்ன பண்ணணும்? சரியான பாதையில் நிலவரப்பட வைக்கணும். உங்கள் பாதையும் தேவனை நோக்கி தான் இருக்கணும். உங்களுக்குள் ஆண்டவர் இருக்கிற அந்த விசுவாசத்தோடு கூட நீங்க என்ன செய்யணும்? உங்கள் பாதைகளை கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக, கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராக தான் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் நடக்க வேண்டும். இங்கும் அங்கும் அல்ல, தேவ வசனத்தின் பிரகாரம் நடக்க வேண்டும். 27வது வசனம் சொல்லுது, வலப்புறமாவது இடப்புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக. ஆமென். இதுக்கு அதுக்கு சாயாதபடிக்கு ஒரே சிந்தையில உங்கள் பாதைகள் தேவனை நோக்கி வரும் பொழுது அது உங்கள் பாதை வெளிச்சத்தின் பாதையாக இருக்கும். இருள் விலகி போகும். மெய்யான ஒளி இயேசு உங்கள் இருதயத்தில் பிரகாசிக்கும் பொழுது உங்கள் இருதயத்தில் ஜீவ ஊற்றுக்கள் புறப்பட்டு வரும்.